ஆனந்த் ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர் ஆனந்த். இப்போ நிறைய அலர்ஜிக்கு பேஷண்ட் வராங்க. ஸோ அவங்களுடைய நம்ம காமனாக வந்து யூஸ் பண்ணுற மெடிசன் வந்து நேசல் ஸ்டீராய்டு ஸ்ப்ரே. அவங்க ஆட்டோமேட்டிக்காக கொஸ்டின் அடுத்து வரும், சார் இது ஸ்டீராய்டு ஸ்ப்ரே எனக்கு பாடியில் அப்சர்வ் ஆகி எனக்கு ப்ராப்ளம் வராதான்னு. கண்டிப்பாக இது வந்து டவுட் பண்ணி கேட்க வேண்டிய கொஸ்டின். நான் இல்லைன்னு சொல்லலை, ஏன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ண சொல்கிறோம், 1 year கூட யூஸ் பண்ண சொல்கிறோம், சம்டைம் 2 years கூட யூஸ் பண்ண சொல்கிறோம். நேசல் ஸ்டீராய்டு வந்து ஃபில்டிகோசோன், மொமெண்டோசோன் 2 ஸ்டீராய்டு இருக்குது. 2 நேசல் மீக்கோஸால் ஒர்க் பண்ணி அந்த அலர்ஜியோட செல்ஸை வந்து கம்மி பண்ணி, ஸோ அலர்ஜி தண்ணி ஒழுகிறது, மூக்கு அடைக்கிறது குறைக்குது. இது பாடியில் மிக்ஸ் ஆகி பாடியில் போய் இது பாடியோட ஸ்டீராய்டு எஃபெக்ட் கொண்டு வரணும்னா கண்டிப்பாக இல்லை. இது வில் ஒர்க் வந்து நேசல் சிலியரியம் எபித்தீலியம்ல ஒர்க் ஆகும். ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணால் தெர் இஸ் ஒன்லி ட்ரைனஸ் வர சான்ஸ் இருக்குது, மூக்குலேருந்து ப்ளீடிங் வர சான்ஸ் இருக்குது. மற்றபடி வந்து இதனால வேற பாடியில் வந்து ஸ்டீராய்டு வந்து உள்ள அப்லோட் ஆகி வேற எதுவும் ப்ராப்ளம் வருமானா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் டாக்டர் சொல்ற அளவுக்கு யூஸ் பண்ணலாம். பட் அது டாக்டர் சொல்லாம நீங்க வந்து இஷ்டம் போல ஒரே நாளைக்கு 7 வட்டம் யூஸ் பண்றது, 8 வட்டம் யூஸ் பண்றது, கண்டினியூஸா மந்த்ஸ் டுகெதர், இயர் டுகெதர் யூஸ் பண்றது வி வோன்ட் அட்வைஸ். ப்ராப்ளம் சால்வ் ஆச்சுன்னா அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம், டெய்லி யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நேசல் ஸ்டீராய்டு நல்லது, இதனால எந்த காம்ப்ளிகேஷன் ஒன்றும் இல்லை. உங்க டாக்டருடைய ஆலோசனைப்படி நீங்க அதை யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ப்ராப்ளம் எதுவும் வராது.